ஹலோ அம்மாஸ், குழந்தைக்கு விக்கல் வருதுன்னு பயப்படுறீங்களா? பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. குழந்தையோட நெஞ்சுக்கும் வயிற்று பகுதிக்கும் நடுவுல டயப்ரம்னு ஒரு மசில் லேயர் இருக்குது. இந்த மசில் லேயர் சுருங்கி விரியறதுனால தான் குழந்தைங்களுக்கு விக்கல் வருது. இது ஏன் சுருங்கி விரியுதுன்னா, குழந்தைங்களுக்கு இன்னும் அது மெச்சூர்ட் ஆகாம இருக்கும். அதனாலதான் இந்த குழந்தைக்கு விக்கல் வந்து 1 இயர் வரைக்கும் வர்றது சாதாரணமான விஷயம் தான். பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. So happy parenting.